Good afternoon all. So இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா இங்கிலீஷ் லெட்டர்ஸ்க்கான சவுண்ட்ஸ் பார்க்க போறோம். ஓகே, ஆல்பபெட்டுக்கான 26 ஆல்பபெட்டுக்கான சவுண்ட்ஸ் பார்க்க போறோம். ஸோ இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் முன்னுக்கு ஃபோனிம்ல கொடுத்துருப்போம். இப்போ ஸோ சில பேர் கேட்குறாங்க, ஓகே தமிழ் லெட்டர்ஸ்ல இருந்தா ஈஸியா இருக்கும். ஓகேவா, நேற்று என்ன சொல்லியிருந்தோம்னா தமிழோட சவுண்ட் சிஸ்டம் வேற, இங்கிலீஷோட சவுண்ட் சிஸ்டம் வேற அப்படின்னு சொல்லியிருந்தோம். சேம் இன்னைக்கும் அதே தான். தமிழோட சவுண்ட் சிஸ்டம் வேற, இங்கிலீஷோட சவுண்ட் சிஸ்டம் வேற. இருந்தாலும் சில சவுண்ட்ஸ் வந்துட்டு இங்கிலீஷோட சவுண்ட் சிஸ்டம் தமிழோட ஒத்து போகும். ஸோ என்னென்ன சவுண்ட்ஸ் இருக்கோ தமிழோட ஈக்குவலண்டான சவுண்ட்ஸை வச்சுட்டு இங்கிலீஷோட சவுண்ட்ஸை படிக்க போகிறோம். ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஓகே, ஸோ 1 by 1 பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் எய். ஸோ எய்க்கான சவுண்ட் வந்துட்டு ஈக்குவலண்ட் தமிழ் சவுண்ட் வந்துட்டு இங்கிலீஷில் கிடையாது. ஸோ அது தமிழில் கிடையாது. ஸோ அதை இங்கிலீஷ்லேயே படிக்க போகிறோம். ஆ எய் சவுண்ட்ஸஸ் ஆ. எய்க்கான சவுண்ட் ஆ ஆ ஆ. ஓகே, பி சவுண்ட்ஸஸ் இப். பிக்கு தமிழ்ல சவுண்ட் இருக்கு இப். வாய்ஸ்ட் ப ப. சி இக்கு. சி தமிழ்ல இக்குன்னு சொல்லணும், ரா எடுக்கூடாது. இருந்தாலும் டி டி. வாய்ஸ்ட் இ ஏ. ஷார்ட் சவுண்ட் ஏ. குரில் ஏ. எஃப் சொல்லணும் இல்லையா, ஜி இக். ஓகே, இக் இக் வாய்ஸ்ட். H வடமொழி எழுத்து. ஓகே, I E. I E. J Ij. K L L M N O O. ஓகே, O. ரைட். இதை சில பேர் ஆன் சொல்லுவாங்க. ஸோ ஆன் சொன்னா அது அமெரிக்கன் இங்கிலீஷோட ப்ரொனன்சியேஷன் மாறிடும். ஓ அப்படிங்கிறதா சரியான பிரிட்டிஷ் இங்கிலீஷோட ப்ரொனன்சியேஷன். ஓகே, ஓ. அண்ட் தென் பிக்கு பு, கியூக்கு இக்கு. கியூ மட்டும் தனியா வந்தால் இக் சவுண்டு. ஸோ இங்கிலீஷ் வேர்ட்ஸ்ல மேக்ஸிமம் கியூ கூட யூ வரும். அப்ப கியூ கூட யூ வரும்போது என்ன வரும் அப்படின்னா இக்கு இவ். ஓகே, தி டூ சவுண்ட்ஸ் குவ் குவ் குவ். கியூ மட்டும் வந்தா இக்கு, கியூ கூட யூ சேர்ந்து வந்தா குவ். ஆருக்கு எஸ்க்கு, டீக்கு யூக்கு, விக்கு டபிள்யூக்கும் சேம் இவ் தான். எக்ஸுக்கு ஓகே, எக்ஸ் சவுண்ட்ஸ் விக்கு வ், டபிள்யூக்கு இவ். எக்ஸுக்கு இக்ஸ் இல்ல இக். வைக்கு இ. ஜெட்டுக்கு ஸ். ஓகே, வாய்ஸ் சவுண்ட். ஜெட்டுக்கு ஸ் ஸ். ஸோ அகைன் ஏ ஆ பி ப சி க் டி ட் இ எ எஃப் ஜி இக் ஹெச் ஐ E, J, Ij, K, K, L, L, M, N, N, O, O, P, P, Q, K, Q, U, Q, R, R, S, S, T, T, U, V, V, W, IV, X, X, Y, E, Z, Z. ஸோ இது பிகினருக்கானது. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தமிழ் மட்டும் தெரிஞ்சவங்களுக்கு. ஸோ இந்த சவுண்ட் சிஸ்டம் இங்கிலீஷோட சவுண்ட் சிஸ்டம் தமிழில் ரிலேட் பண்ணி சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகேவா, தமிழோட சவுண்ட் சிஸ்டம் வேற, இங்கிலீஷோட சவுண்ட் சிஸ்டம் வேற. ஓகே, தேங்க்யூ.